ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விமோஸ் கேரளா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அது ப்ரெஸ் பண்ணுங்கள். இல்லை ஆன் அண்ட் ஆப்ஷன் வரும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கேரளா சிக்கன் கறி. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், உங்கள் காரத்துக்கு ஏற்றா போல் நீங்கள் ஆட் பண்ணலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், 1/2 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர். எல்லாத்தையும் கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷ் நிறம் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டே இருக்கணும். ரொம்ப கரிஞ்சு போகக்கூடாது. பாருங்கள், இது போல் நல்லா வறுத்து எடுக்கணும். ப்ரௌன் நிறம் வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருங்க. ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகு, கறிவேப்பிலை எல்லாத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த மசாலா இதில் ஆட் பண்ணி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வந்து 2-3 பேருக்கு சாப்பிடக்கூடிய சிக்கனாக எடுத்திருக்கேன். 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுக்கலாம். எல்லாமே நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணணும். நம்ம உப்பு ஆட் பண்ணலாம். உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கோகோனட் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணலாம். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்திலே கிரேவி எல்லாம் ஒட்டி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதிலே திருப்பி ஊற்றிடுங்க. இதில் அதிகமாக தண்ணி தேவையில்லை, ஏன்னா நம்ம திக் கிரேவி மாதிரி பண்ணுறோம். ஸோ அதனால் அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். சிக்கன் நல்லா கொதிக்க வந்திருக்கு. அந்த டைமில் நம்ம கொரியாண்டர் லீஃப் ஆட் பண்ணலாம். சிக்கன் வெந்து வரத்துக்கு ஒரு 30 to 45 மினிட்ஸ் போதும். பாருங்கள், தண்ணி எல்லாம் போய் நல்லா திக் கிரேவியாக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.